හෙට ගරු ජනාධිපතිතුමාගේ මූලිකත්වයෙන් මඩකලපු දිස්ත්‍රික්කයේ நாளை ஜனாதிபதி தலைமையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் முழு நாடும் ஒன்றாக வேலை திட்டம் இடம்பெறவுள்ளது. போதைப் பொருளுக்கு எதிரான இந்த வேலை திட்டம் நாடு முழுவதும் ஏற்கனவே முன்னெடுக்கப்படுகிறது. புனர்வாழ்வு மத்திய நிலையம் நாளைய தினம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரினால் திறந்து வைக்கப்படவுள்ளது. அதேபோன்று அந்த இடத்திற்கு மாவட்டத்தில் உள்ள பொதுமக்கள் பாதுகாப்பு குழுக்களின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என சுமார் 7000 பேர் வரை பங்கேற்பார்கள். அதற்கான சகல ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதேபோன்று மட்டக்களப்பு நூலகத்தை பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கையளிக்கும் நிகழ்வும் இடம்பெறவுள்ளது. தற்போது எமது மாவட்ட இணைப்பு குழுக்கள் தொடர்புபட்டு பொதுமக்களை தெளிவுபடுத்தும் வேலை திட்டங்கள் பலவற்றை முன்னெடுத்துள்ளோம். அதனூடாக போதைப் பொருளுக்கு எதிரான செயற்பாடுகள், பாதிக்கப்பட்டவர்களை புனர்வாழ்வளித்தல், போதைப் பொருள் விற்பனையாளர்களை இனங்கண்டு சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் செயற்பாடு போலீசார் மற்றும் முப்படையினரை இணைத்துக் கொண்டு முன்னெடுக்கப்படுகிறது. அதனை மேலும் மேம்படுத்தும் நடவடிக்கை நாளைய தினம் இடம்பெறவுள்ளது. நாளை மாலை ஜனாதிபதி தலைமையில் மூன்றாக தேசிய வேலை திட்டத்தின் மட்டக்களப்புக்கான வேலை திட்டம் இந்த இடத்தில் இடம்பெறவுள்ளது. රටම එකට වැඩසටහනේ මඩකලපු දිස්ත්‍රික් රැස්වීම පවත්වන්න.